இந்த மாதிரி வாய் மூட மாட்டேங்கிற ராமருக்கு நம்ம என்ன பண்றது? அவர் வாய்க்கு நேரா அப்படின்னு ஒரு சொடக்கு போட்டாராம். சொடக்கு போட்டோடனே டப்புன்னு அதை மூடிடுச்சான். சொடக்கு போடாம கொட்டாவே விடக்கூடாது. ஒன்று இந்த மூக்கை நோடிக்கிட்டே இருப்பாங்க சீரியஸா. அப்பத்தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா குருச்சரணம். இதை கேட்கின்ற எல்லா நல்ல குணங்களை உடைய செல்லங்களும், அது மட்டுமல்ல அறிவான செல்லங்கள், இந்த உலக மக்கள் எனது ரெக்கி கொண்ட எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று இருளி வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் மேட்டர். எப்படின்னா ராமர் வந்து எல்லாம் ஜெயிச்சிடறாரு, ராஜாபிஷேகம் பண்ணி ராஜாவாயிட்டாரு. அவரை பார்த்தீங்கன்னா அனுமன் தான் பக்கத்துலேயே இருந்து கவனிப்பார். எல்லாம் பார்த்தீங்கன்னா அனுமன் தான், யாரும் எதுவுமே செஞ்சிடக்கூடாது. அவருக்கு அவ்வளோ பொசசிவ் வந்து அவர் அனுமன். அவருக்கு நைட்டு படுக்க போகிறது வரைக்கும், வெளியேற போகிற வரைக்கும் ராமரை பார்த்துக்கிறது அந்த அனுமன் தான். இது அப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு தரம் எல்லாருக்கும் ஒரு வருத்தம் வந்துச்சு. சீத்தைக்கு, அப்புறம் பரதனுக்கு, லக்ஷ்மணனுக்கு, எல்லாருக்கும் வருத்தம். என்னென்னா நம்மளை ஒன்று கூட செய்ய விட மாட்டேங்கிறா ராமனுக்கு. நம்ம வந்து சொல்லியிருந்தது ஒரு தரமாக ஒரு நாள் நம்ம ராமனுக்கு நம்ம தான் செய்யணும் எல்லாமே அப்படி போய் சொல்கிறாங்க. உடனே அண்ணா சீத்தை சொல்கிறா, சாமி அண்ணா எல்லாரும் போய் கேட்குறாங்க, உங்களுக்கு நாங்கள் சேவை செய்யணும்னு ஆசைப்படுறோம். இல்லை எல்லாமே அனுமன் தான் சேவை செய்கிறாப்புல, நாங்களும் ஒரு நாளைக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்படுறோம், எங்களையும் கொஞ்சம் விடுங்க. அதுக்குன்னு நாளைக்கே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அனுமன் வர வேண்டாம், நாங்களே செய்கிறோம், அனுமன் வரக்கூடாது. அனுமன் வர வேண்டாம். அவர் உடனே வேகமா, அனுமன் வர வேண்டாம், நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அப்போ மறுநாள் காலையில் இருந்து எல்லாரும் காலையில் மத்தியானம் அவளை விடாமல் பார்த்து ரொம்ப நல்லா கவனிச்சு வந்துடுறாங்க. வந்தால் ராத்திரி வந்தோடனே கொண்டு போய் விட்டாங்க, பள்ளியிடத்துக்கு படுக்க விட்டாப்புல போய் படுத்தார். ஹான்னு கொட்டாய விட்டார். ஹா அப்படின்னு வாயை திறந்தார்ல, வாய் நின்று போச்சு. ஐயோ ஐயோ ஐயோன்னு சீத்தை பாதறா, வாய முடிக்குங்க என்ன எங்க இந்த மூடுறது, மூடி பார்த்தாலும் மூடலை. உடனே எல்லாரையும் கூப்பிடுறா, லட்சுமணா இங்க வந்து பாரு, அவர் வாய மூட மாட்டேங்குதுன்னு. எல்லாரும் இப்படி கூப்பிட்ட உடனே என்ன உடனே அதுக்குள்ளேயும் பஸ் சார் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்த உடனே இந்த மாதிரி வாய் மூட மாட்டேங்கிற ராமருக்கு நம்ம என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே அப்ப சொன்னாப்பிலையா, இல்லை இது அனுமன் மட்டும் தான் நம்ம வைத்தியம் பண்ண முடியும், நம்மளாலாம் முடியாது, அனுமன் தான் வரணும் அப்படின்ட்டாங்க. உடனே அனுமன் வந்தார். அனுமன் வந்து ஒன்றும் பண்ணலையா, அவர் வாய்க்கு நேரா அப்படின்னு ஒரு சொடக்கு போட்டாராம். சொடக்கு போட்ட உடனே டப்புன்னு அதை மூடிடுச்சான். உடனே எல்லாரும் இது நமக்கு தெரியாம போச்சே அப்படின்னாங்களா. எப்பவுமே அவருக்கு கொட்டாய் வந்தா அப்படி வந்து அனுமன் போட்டு பழக்கியிருக்காப்புல, அது வந்து அவருக்கு அன்னைக்கு மாடிக்கிட்டாங்க எல்லாரும். இல்லை அனுமனுடைய பவர் அவங்களுக்குலாம் தெரியட்டுங்கிறதுக்காக பண்ணாரு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா நம்ம வேதங்கள்லையும் உங்களுக்கு கொட்டாவி வந்தா ஹான்னு விடக்கூடாது அப்படின்னு ஒரு சொடக்கு போடணுமா. சொடக்கு போடாம கொட்டாவி விடக்கூடாது. அது மட்டும் இல்லாம அப்படியே இல்லை, ஒரு பப்ளிக்ல நீங்க கொட்டாய் வரணும்னு வாய் மூடி கொட்டாய் விடணும். ஆன்னு ஒரு பப்ளிக்ல ஒரு மீட்டிங்ல இருக்கப்ப கொட்டாய் யாராவது விட்டாங்கன்னா, எனக்குலாம் மீட்டிங்ல யாராவது கொட்டாய் விட்டாங்கன்னா எந்திரிச்சு போய் புரிஞ்சுக்காத அது மாதிரி இருக்கும். அது மாதிரி மீட்டிங் 10 இடங்கள்ல பாத்தீங்கன்னா 2-3 விஷயங்களை செய்யக்கூடாது. ஒன்று இந்த மூக்கை நோடிக்கிட்டே இருப்பாங்க சீரியஸா. அப்பத்தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்று பலன் நோண்டுவாங்க, இல்லை எட்டாவது ஒண்ணுக்கிட்டு இல்லை பல அப்புறம் வேக வேகமா நகத்தை கடிப்பாங்க. ஏன்னா நகை அவங்க ரொம்ப கூப்பிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி பண்ணுவாங்க மக்கள். இதை பார்த்துருக்கேன். பார்க்குறப்ப தோணி ஏன் தான் இந்த மனிதர்கள் இப்படி பண்ண. ஒரு மீட்டிங் இல்லை, இட்ஸ் அ பப்ளிக் பிளேஸ், எல்லாரும் வந்திருக்காங்க, மீட்டிங் பண்ணுறாங்க. அதில் காம வந்து வாட்ஸ் தட், we are all responsible persons in the meeting, they should behave. ஏன்னா அந்த எத்திக்ஸ் தெரிஞ்சுக்கணும், அந்த சிவிக் சென்ஸ் வேணும், புரிஞ்சுதா? அதை விட்டுட்டு மூக்கை எல்லா இடமும் நோண்டவே கூடாது. ஒன்லி உங்கள் பாத்ரூமில் தான் நோண்டலாம், வேறு எந்த இடத்துலையும் யூ ஆர் நாட் சப்போஸ் டு கிளீன் யுவர் நோஸ். அண்டர்ஸ்டாண்ட்? அது அதே போல் கொட்டாய் வந்தால் அப்படி பண்ணிடணும். எப்போ தனியாக இருக்கப்ப, மற்றவங்க முன்னால் வரப்ப வாய் மூடி கொட்டாய் விட்டிங்கன்னா நத்திங் வில் ஹேப்பன். ஓகே, இதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு சருத்தமே இருக்குதுன்னு கேட்டு சொன்னேன். ஓகே, இதை கொஞ்சம் கேரி பண்ணுங்க, உங்களுடைய வச்சுக்காதீங்க, கொஞ்சம் மற்றவங்களுக்கு கொடுங்க. ஓகே சொல்லுங்களா? ஓகே, அந்த லவ் யூ ஆல் மை லவ்லி சில்ட்ரன். குட் லக். பாய்.